ஃபீனிக்ஸ்ங்கிற இந்த பறவைய நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதோட பேரு ஒவ்வொரு ஊருக்கு ஏத்த மாதிரி வேற வேறையா மாறுது. ஈஜிப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த பறவைய பென்னுன்னு சொல்லுவாங்க. இந்த பறவை சன்னோட கடவுளான ரா கூட சம்பந்தப்பட்டதுன்னும், இதே இதோட உடம்ப தீயால பத்த வச்சுட்டு மொத்தமா எரிஞ்சு போய் அதோட சாம்பல்ல இருந்து திருப்பி உயிரோட வரும்னு சொல்றாங்க. இதே கிரீக்ல இந்த பறவை 500ல இருந்து 1000 வருஷம் வரைக்கும் உயிரோட இருந்துட்டு வயசாகும் போது நல்ல ஸ்மெல் வர மரக்கட்டையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அந்த கட்டைகளுக்கு நடுவுல போய் உட்கார்ந்து அதையே பத்த வச்சுட்டு செத்துரும்னு, அந்த சாம்பல்ல இருந்து அதுவே உயிரோட வரும்னு சொல்றாங்க. இந்த கதைகள் எதுக்காக சொல்றாங்கன்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளோட சோல் ஒவ்வொரு இடமா டிராவல் ஆகுங்கிறதுக்காக சிம்பாலிக்கா ஃபீனிக்ஸ்ங்கிற ஒரு பறவையை வச்சு சொல்றாங்க. இந்த டாபிக்கை நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சஜஸ்ட் பண்ணாரு. இந்த மாதிரி வேற ஏதாச்சும் பத்தி தெரியணும்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.